முன்னாடி பார்த்து ஓட்டு. நீ ஸ்டேரிங் இப்படி உட்காந்து முன்னாடி பார்த்து ஓட்டுற. கீர் சரி சரி கீர் பொறுமா கீர் மாத்து பொறுமா. குச்சி மாத்து. பாத்தா எப்படி திருப்பணம் மாத்தியா? நான் கையெத்தனா வண்டி. சரி சரி நீ ரோட்டை பாத்தீங்க போட்டு இப்படி குச்சி ஓட்டு. பின்னாடி வரலாம் கத்த போறானுங்க. வண்டி இல்லைன்னா குத்துரு உக்காந்துரும் ஆட்டுறான்ட்டு. கையெத்தனை ஓவரா ஆட்டுறான்டா. சரி சரி ரோட்டை பார்த்து ஓட்டு ரோட்டை பார்த்து ஓட்டு. பின்னாடி வரவன் என்ன திரும்ப என்ன அவன் காரை எப்படி அலட்சின்னு ஓட்டுறாங்க ரெண்டு. ஏய் என்னடா பண்ற கீர் மாத்திரா? ரோட்டை பார்த்து ஓட்ட. ஸ்டேரிங்க கையில எப்படி கீர் போடுற மாதிரா? சரி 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 கீர் போடு. ஓகே போலாமா? போடு கீர் போடு. கீரை மாத்து கீரை மாத்து. கீரை மாத்து கீரை மாத்து. மேல போன் பண்ண இவனை வச்சு அட்டன் பண்ணா கத்திர வேண்டாம்.